ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, இப்போ ரீசெண்டாக நாங்கள் கேரளா போயிருந்தோம். கேரளாவில் எந்த பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்ட்டு கொச்சி. எப்பயும் மீன் பிடிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நடுக்கடலில் இல்லை கொஞ்சம் உள்ளே போய் தான் மீன் பிடிப்பாங்க. பட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கடலுக்கு உள்ளே போகாமல் வெளியிலேருந்தே மீன் பிடிக்கிறாங்க. இது என்னன்னு கேட்டால் அப்போ தான் சொல்கிறாங்க அவங்க சீனா மீன்பிடி வலைன்னு சொல்கிறாங்க. இந்த சீனா மீன்பிடி வலைகள் சைனீஸ் ஃபிஷிங் நெட்டு எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னா இந்தியாவில், கேரளாலையும், அதுவும் இல்லாமல் இந்தோனேஷியாலையும் இது ரொம்பவே யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த நெட்டை ஃபஸ்ட்டு யார் இன்ட்ரடியூஸ் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சைனீஸ் எக்ஸ்ப்ளோரர். இந்த ஃபிஷிங் நெட்டை எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாருனா பிட்வீன் 1350 1450 ஏடியில் அப்போ தான் இந்த நெட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. கேரளாவில் இந்த வலைக்கு என்ன சொல்லுவாங்கன்னா சீனா வலா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவுக்கு 14th செஞ்சுரியில் சைனாவிலேருந்து கொஞ்சம் டூரிஸ்ட் வந்திருந்தாங்க. அப்போ அவங்க அறிமுகப்படுத்தினது தான் இந்த சைனீஸ் ஃபிஷிங் நெட் தான். நீங்கள் ஃபோர்ட் கொச்சி போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த போய் பார்த்துட்டு வாங்க. நீங்கள் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா கடலோரமாகவே இந்த சைனீஸ் ஃபிஷிங் நெட் மூலயமா மீன் பிடிச்சிட்ருப்பாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட போயிட்டு இல்லை நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன் அந்த சைடு பார்த்தீங்கன்னா பிடிச்சி இழுப்பாங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா வலை இருக்கும், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா அங்கே வெயிட் வச்சு இழுத்துட்ருப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் போய் கேட்டிங்கன்னா கூட அவங்க உங்களை கூட இழுக்க விடுவாங்க. தூரமாக இருந்து பார்க்குறதுக்கு தான் வலை ரொம்ப சின்னதாக தெரியுது. கிட்ட போய் பார்த்தீங்கன்னா வலை ரொம்ப பெருசாக தான் இருக்குது. நான் தூரமாக இருந்து பார்க்கும்போது நினச்சேன் வலையில் பெருசாக இருக்கனால ரொம்ப நிறையா மீன் மாட்டோன்னு. அந்த வலை கிட்ட போய் பார்த்தப்ப தான் தெரியுது அந்த வலையில் அவ்வளோவா மீனே மாட்டுறது இல்லைன்ட்டு. மேக்ஸிமமாகவே ஒரு தடவை அவங்க டிப் பண்ணி எடுத்தாங்கன்னா 10லேருந்து 15 மீன் தான் சிக்கும் போல். இந்த நெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வலையும் ஒரு சைடு ரொம்ப வெயிட்டான கல்லையும் கட்டியிருக்காங்க. நீங்கள் ஃபோர்ட் கொச்சி போகிறதா இருந்தால் ஒன்று காலையில் போங்க இல்லை சாயந்தரம் போங்க. மதியானம் மட்டும் போகாதீங்க, ஏன்னா அங்கே அவ்வளோ வெயிலாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வலையை மேலே தூக்கிட்டு இருக்காங்க. அதை தூக்கும்போது உள்ளே மாட்டிகிட்டு இருக்க மீனை அங்கே இருக்க பறவைகள்லாம் எடுக்க ட்ரை பண்ணிகிட்ருக்கு.